ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோ நம்ம ஒர்க் பண்ண போகிறோம்னா, இது வந்து சீலிங் ஃபேன் வந்து நம்ம வந்து இந்த கனெக்ஷன் எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்க போகிறோம். சிம்பிள் தான். இதில் 4 ஒயர் வரும், 3 ஒயர் வரும். இப்போ 3 ஒயர் வரது வந்து எப்படி கனெக்ஷன் பண்ண சொல்லி தர போகிறேன். இது வந்து மல்டிமீட்டர் வச்சு நீங்கள் செக் பண்ணலாம். மல்டிமீட்டர் இல்லைனா சப்போஸ் இந்த டெஸ்ட் லேம்ப் வச்சு செக் பண்ணால் டெஸ்ட் லேம்ப் தெரியலனா சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோ போடுறேன். சிம்பிள் தான், ஒரு 20 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். எப்படி ரெடி பண்ணது பார்க்கலாம். இது டெஸ்ட் லேம்ப் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இந்த காயில் வந்து ஓடுதா, காயில் போயிடுச்சு இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, அண்டு ரன்னிங் காயில் ஸ்டார்டிங் காயில் ரெண்டும் கண்டுபிடிக்கலாம். கண்டினியூட்டி இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கலாம். இதை வச்சா கண்டுபிடிக்கலாம். சப்போஸ் இது இல்லை, உங்களுக்கு காசு இது அதிகமாக இருக்கும், இப்போ பேசிக்காக வந்து வச்சுருக்க மாட்டாங்க, அதனால் இது வச்சு வாங்கலாம். இது ஒன்றும் 25 ரூபா உள்ளதாக வரும், அவ்வளோ உள்ளதாக வரும். அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இது தெரியாதவங்க சிம்பிள் தான், அது ஒன்றா சொல்லுங்கள். டெஸ்ட்லாம் எப்படி பண்ணணும் வீடியோ போடுறப்ப பார்க்காதவங்க சொல்லுங்கள், திரும்பி ஒரு வீடியோ போடுறேன். இதை எப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தலாம். இது 3 ஒயர், அது எப்படி இப்போது கண்டுபிடி செக் பண்ணிடலாம். முதல் காயில் இது நல்லா இருக்கா செக் பண்ணிடலாம். கடைசியில் என்ன வீடியோ கடைசியாக பாருங்கள், உங்களுக்கு எப்படி கனெக்ட் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு கரெக்டாக காட்டுறேன். அதுதான் வீடியோ. எப்படி கனெக்ட் பண்ணுறது பார்த்துலாம், அந்த செக் பண்ணிடலாம். டெஸ்ட் லேம்பை ஒரு 2 எடுத்துக்கங்க. டெஸ்ட் லேம்பு நான் வீடியோ ஒன்றா சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். சிம்பிள் தான், ஒன்றா சொல்லுங்கள் போடுறேன். ஏன்னா பேசிக் நான் போடாத இருக்கேன். தெரியாதவங்கன்னா, தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேர் தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேங்கண்ணா. முதல்ல செக் பண்ணிக்கலாம். பொறுமையாக பாருங்கள். வீடியோ பொறுமையாக பாருங்கள். ஒர்க்கு நான் இது கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். இது சிம்பிள் தான். நீங்கள் வெளியே எலக்ட்ரிஷன் வச்சு பார்த்தீங்கன்னா 100 ரூபா கண்டிப்பாக தரணும், சும்மா வந்து இதை மாட்டுறதுக்கு. அது நீங்களே மாட்டலாம். அது எப்படி மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ செக் பண்ணிக்கிறேன், காயில் நல்லா இருக்கா இல்லையா, இல்லை ஃபேன் ஓடுதா செக் பண்ணிக்கலாம். வந்து ரன்னிங் ஆகுது, ஸ்டார்டிங் ஆகுது. இதே 4 ஒயர் வரும், அதை வந்து தான் செக் பண்ணுவாங்க. இது பேசிக்காக என்னாச்சு உங்களுக்கு காட்டணும் சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாம் கிளியராக உங்களுக்கு சொல்லி தரேன். ஓகே, டெஸ்ட் லேம்ப் வந்து இப்போ இருக்குது. ஒயர் கொஞ்சம் லென்த்தாக போனால் உங்களுக்கு தெரியும்னா ஒயர் சின்னதாக போட்டுக்கோங்க. ஓகே, பிளாக்கில் ஒன்று, ரெட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. இதுதான். அப்புறம் வந்து பிளாக் டு எல்லோ டிம் மாதிரி இது. ஓகே, அதேமாதிரி இந்த எல்லா ஒயர்லையும் ஒன்று ஒன்றா வச்சு பார்த்தீங்கன்னா கண்டுவண்டி கரெக்டாக வந்துச்சுன்னா லைட் எரியும். அப்படி லைட் எரிஞ்சிச்சுன்னா இந்த 3 ஒயரும் கண்டுவண்டி கரெக்டாக இருக்குது, இந்த ஃபேன் ஒர்க் ஆகும்னு அர்த்தம். இதே வந்து இந்த இதில் வச்சுட்டு இதில் ரெட்டில் வரலன்னா, லைட் எரியலனா, அப்போனா உள்ள காயில் ஒயர் வந்து கட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஃபேன் வந்து காயில் கட்டினா திரும்பி ஓடும். அதேமாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணி ஓடிச்சுன்னா, லைட் எரிஞ்சுன்னா கண்டிப்பாக காயில் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது வந்து ரன்னிங் காயில், ஸ்டார்டிங் காயில் அதிகமாக லைட் எரியும். ஓகேவா, அவ்வளோதான். இப்போ காயில் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எப்படி கனெக்ஷன் கொடுத்துன்னு நான் சொல்லிடுறேன். இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி கலர் ஒயர் வர்றதில்ல. இதில் ரெட்டு, எல்லோ, பிளாக் வருது. ஒரு கம்பெனி எடுத்திங்கன்னா ஒரு கலர் வரும். இதில் மட்டும் கலர் மாற்றி வரும். அது வந்து நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி கொடுக்கணும். ஆனால் 3 ஒயர் வரும். இப்போ வரதுல 3 ஒயர் வரும். ஓல்டு மாடலில் பார்த்தீங்கன்னா 4 ஒயர் வரும். ஏன் சொல்லிங்கன்னா, ஸ்டார்டிங் காயில் 2 ஒயர் இருக்கும். 2 ஒயரில் வந்து ஒரு ஒயர் காமன் பண்ணி ஒரு ஒயர் எடுத்துன்னு வந்துடுவாங்க. இந்த ஒயர் எடுத்துன்னு வந்துடுவாங்க. ஏன்னா கலர் மாறி வரும். நான் இந்த கலர் காட்டுறேன். இது காமன். இதில் கீழே உள்ளே அந்த ஒயர் வந்து கண்ணூடி வந்து ஒரு 2 ஒயர் இருக்கும். 2னா ஸ்டார்டிங் ரன்னிங் 4 எண்டு இருக்கும். 4 எண்டில் ஒரு 2 கனெக்ட் பண்ணி ஒரு எடுத்து வந்துடும். மிச்சம் ஒரு 2 வந்து 3 ஒயர் வந்துடும். அதனால தான் 3 ஒயர் வருது. 4 எண்டுக்கு டிஃப்ரெண்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. கெப்பாசிட்டர் வந்து 2.5. ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ஃபேன்லேயே புதுசாக வரும்போது கெப்பாசிட்டர் ஒரு கம்பெனி இது, அப்புறமேட்டு ஸ்லோவாகிடும் ஃபேனு. அப்போ வந்து நீங்கள் கெப்பாசிட்டர் மாற்ற வேண்டியது வரும். அதுக்கு வந்து நீங்கள் வெளியே எலக்ட்ரிஷன் குரூப் தான் பண்ணணும். அப்படி நீங்களே பண்ணலாம். சிம்பிள் தான். 2.5 MFT கல்லில் கிட்ட தருவாங்க. 35 ரூபா. இல்லை 40 ரூபா. ஆயில் கண்டென்ஸு, சாதா கண்டென்ஸ் இருக்குது. 40 ரூபா, 35 ரூபா ஒரு கல்ல. இதை வாங்கி இன்ஸ்டால் பண்ணிங்க. எப்படி சிம்பிள் தான். அது எப்படி கனெக்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். இதில் வந்து மேலே வந்து இந்த சைடில் வந்து ஒயர் கனெக்ட் பண்ணுற இடத்துல வந்து 3 ட்ரம்மில் வரும்.
இந்த இன்புட்டில் பார்த்தீங்கன்னா 2 இது வரும், டெர்மினலில் வரும். இப்போ வந்து இதில் எப்படி 3 ஒயர் இருக்கும், ஒரு சிலது 4 ஒயர் இருக்கும். அது இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது மட்டும் எப்படி கனெக்ஷன் பண்ணுற மட்டும் ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி போடுறேன். இப்போ நான் வெயில் காலம் ஆயிடுச்சு. இப்போ நிறைய ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடும். அப்போ வந்து நீங்கள் கடையில் போயிட்டு கெப்பாசிட்டரு 2.5 MFT கெப்பாசிட்டரு கேட்டால் தருவாங்கன்னா, ஃபேன் கண்டென்சர் கேட்டால் தருவாங்க. அதை இதில் வந்து நீங்கள் பிளாக்கில் வந்து ஒரு கெப்பாசிட்டர் ஒயர் வந்து ஒன்று கனெக்ட் பண்ணிங்க, ஒரு 2. இன்னொரு கெப்பாசிட்டர் எண்டு வந்து இன்னொரு எல்லோவில் கனெக்ட் பண்ணிங்க. ரெட்டு மட்டும் ஃப்ரீயாக விட்ருங்க, ரெட்டு மட்டும் டைரெக்டாக விட்ருங்க. இப்போ வந்து இந்த 3 டெர்மினலில் வந்து மேலே வந்து ரெட்டு குத்துருங்க. சென்டரில் வந்து இந்த எல்லோ ஒயரு காயிலேருந்து ஒரு எல்லோ ஒயர் வரும், கெப்பாசிட்டர்னு ஒரு எண்டு வந்து கொடுத்துருங்க. பேசிக்கு இப்போ யாருக்கும் தெரியாதனால தான் வீடியோ போடுறேன், தெரிஞ்சவங்களுக்கு வேணாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிளாக்கு கெப்பாசிட்டர் இன்னும் 2 இருக்கும், அதை வந்து கீழே கனெக்ட் பண்ணிங்க. இப்போ நான் சொல்லிடுறேன் ஒரு வாட்டி. காயிலேருந்து 3 ஒயர் வரும், 4 ஒயர், ஒரு சிலர் 4 ஒயர் வரும். அதுக்கு அப்புறமே கடைசி எண்டில் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து 3 ஒயர் வரும். அதில் ஒரு ரெட் ஒயர் வந்து டைரெக்டாக ஒன்று குத்துருங்க. கெப்பாசிட்டிலேருந்து ஒரு ஒயரு எல்லோ ஒயரை தந்து இதில் கொடுத்துருங்க சென்டரில். எல்லோ ஒயரில் வந்து ஒன்று வெள்ளை வரும், இன்னும் ஒயிட் வரும், ப்ளூ வரும். அதை வந்து சென்டரில் கொடுத்துருங்க. இந்த பிளாக் ஒயரை தந்து கீழே கொடுத்துருங்க. இது கம்பெனியில் ஆர்டராக வரும், அதை பொறுத்து நான் சொல்கிறேன். காயில் கட்டியிருந்தாங்கன்னா எல்லாமே ஒரே கலர் ஒயர் தான் தருவாங்க, கலர் கலர் தான் ஒயர் தரமாட்டாங்க. எல்லாமே ஒரே ரெட் கலர் ஒயர் தருவாங்க. நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி நான் சொல்லணும், அது வந்து கனெக்ட் பண்ணணும். கண்டுபிடிக்கலாம், இப்போ மல்டிமீட்டர் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். நான் அப்புறமேட்டு அதை ஒரு வீடியோ போடுறேன், லென்த்தாக போகும் இது பேசுகிறதுக்கு. இப்போ வந்து மேலே வந்து பேஸை கொடுத்துருங்க, கீழே வந்து நியூட்ரல் கொடுத்துருங்க, கொடுத்து கனெக்ட் பண்ணுங்கள். அப்படி ஓடலைன்னா, ரிவர்ஸ் ஓடிச்சுன்னா இந்த ரெட் ஒயர் இருக்கிற ரெட் ஒயர் எடுத்துகிட்டு இந்த பிளாக் ஒயர் மேலே போட்டு இந்த கெப்பாசிட்டர் ஒயர் மேலே கனெக்ட் பண்ணிட்டு இப்படி போடுங்க. மொதல் வந்து ஒன்று சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப உங்களுக்கு குழப்பறேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இன்புட்டு பேஸ் ஒன்று கனெக்ட் பண்ணுறேங்க. இது ஒரு 2 நியூட்ரல். ஓகே, நான் அப்போ செக் பண்ணி காட்டுறேன். ஓகேவா, இப்போ கரெக்டாக ஓடுது. இப்போ இதே வந்து ரிவர்ஸாக ஓடிச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க சொல்கிற பாருங்க. ஓகே, அவ்வளோதான். இதில் வந்து மேலே வந்து இந்த பிளாக் ஒயரில் வந்து
கனெக்ட் பண்ணிங்க. கனெக்ட் பண்ணிட்டு ஓகேவா, இது ரிவர்ஸ் ஓடுது. இப்படி ரிவர்ஸ் ஓடிச்சுன்னா இந்த கீழே இருக்க ரெட் ஒயர் கொடுத்தீங்களா, அந்த ரெட் ஒயர் ரிமூவ் பண்ணிவிட்டு சென்டர் கற்று அந்த எல்லோ ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த பிளாக்ல வந்து அந்த கெப்பாசிட்டர் வந்து ஓரியன்ட் கனெக்ட் பண்ணிட்டுங்க. அதை வந்து நியூட்ரல் கொடுத்துருங்க. இந்த பேஸ் இருக்குது பார்த்தீங்களா ரெட்டு, அதில் வந்து பேஸை கொடுத்துருங்க. அது கரெக்டாக உங்களுக்கு கரெக்டான ஆப்ஷன் இந்த டைரக்டில் ஓடும். அது ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து இதில் இந்த பின்னு போச்சுனாலும் நான் இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து அந்த பின்னில் கனெக்ட் பண்ணிங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இது ஆன் பண்ணி காட்டுறேன். ப்ளக்கை இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா, அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் என்ன நெக்ஸ்ட் பண்ணணுன்னா இந்த கப்பை போட்டு குருவை போட்டு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணி நீங்கள் ரெக்கலை மாற்றுறது சிம்பிள் தான். அதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப நிறைய வீடியோ உங்களுக்கு ஒன்றா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ உங்களுக்கு மிஸ் பண்ணாத வரும். மிஸ் பண்ணாத பார்ப்பீங்க. ப்ளீஸ் சப்போர்ட் மீ மை சேனல். இது ரொம்ப பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.